ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்கலாம்னா கவர்மெண்ட்லேருந்து கொடுத்த ப்ரெக்னென்சி நியூட்ரிஷன் கிட்டில் என்னென்ன பொருள் இருக்குதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ப்ரோட்டீன் பவுடர் 2 டப்பா கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆவி நெய் 1/2 லிட்டர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் 1 கப்பு கொடுத்துருக்காங்க, டீ கப். நெக்ஸ்ட் பேபி டவல் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பேபி தூக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் லைன் டேட்ஸ் 1 kg கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா விட்டமின் சிரம் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பூச்சி மாத்திரை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கும் நியூட்ரிஷன் கிட் வந்திருக்கா? கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.